வெள்ளூர்ல பெஸ்ட் ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்க பார்க்க போற இந்த சீரிஸ் அதுக்கான ஆன்சரா இருக்கும். இந்த சீரிஸ் பெஸ்ட் ஃப்ரைட் சிக்கன் ஸ்பாட்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் எபிசோட். அடுத்து எந்தெந்த ஸ்பாட் மிஸ் பண்ணாம இருக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம இருக்க ஃபர்ஸ்ட் ஸ்பாட் பாகாயம்ல இருக்கிற டிஎஃப்சி. இவங்களுக்கு ராஜா தியேட்டர் ஆப்போசிட்ல இன்னொரு பிரான்ச்சும் இருக்கு. பட் இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஸ்பாட் பாகாயம். இங்க ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்பியா ஜூசியா ஃப்ரெஷ்ஷா ஃப்ரைட் சிக்கன் கிடைக்கும். சுட சுட போட்டு கொடுப்பாங்க. வெரைட்டி ஓவர்லோடு, ஸ்ட்ரைப்ஸ், சிக்கன் லாலிபாப், லெக் பீஸ், நோம்பன் பர்கர்னு எல்லாமே இருக்கு. என்னோட பர்சனல் ஃபேவரட்னு கேட்டீங்கன்னா ஃப்ரைட் சிக்கன் போட்டு கொடுக்குற இவங்க ரேப் தான். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா வந்து சேர்ந்து தாராளமா ட்ரை பண்ணலாம். செகண்ட் ஸ்பாட் எங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை நான் அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன்.